फ्रेंड्स वेलकम टू राजास किचन इनकी நம்ம கிச்சன்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம் நம்ம வீட்ல இருக்கிற சீலிங் ஃபேன்ல அதிகமா தூசி அடைஞ்சிருக்கிற நேரங்கள்ல அதை எப்படி க்ளீன் பண்றது க்ளீன் பண்ணும்போது அதுல ஃபேன்ல இருக்கிற தூசி எப்படி தரையில விழாம எப்படி க்ளீன் பண்ணலாம்ங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்போ இந்த சீலிங் ஃபேனை பாருங்க எந்த அளவுக்கு தூசியா இருக்குன்னு இப்போ இத க்ளீன் பண்றதுக்கு நான் என்ன பொருள் எடுத்துர்க்கேங்கறத தான் பார்க்க போறோம் நான் இந்த சீலிங் ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பழைய பில்லோ கவர் தாங்க எடுத்துருக்கிறேன் இப்போ இந்த பில்லோ கவரை வச்சு எப்படி சீலிங் ஃபேனை க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு பில்லோ கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க அதை லைட்டாக சுருட்டி அந்த ரெக்கைக்குள்ளே விட்டு நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு ரெக்கை ஓரங்களில் இருக்கிற அழுக்கு தூசி அதெல்லாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க ஃபஸ்ட்டு 2 ஓரங்களில் இருக்கிற தூசிகளையுமே நல்லா எடுத்துருங்க இந்த மாதிரி எடுக்கிறதுனால எல்லா தூசியும் அழுக்கு எல்லாமே அந்த பில்லோ கவரில் மட்டும்தான் போகும் ஒரு தூசி கூட தரையில் விழுகாது நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு ரெக்கையை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் இந்த மாதிரி பில்லோ கவரை அந்த ரெக்கைக்குள்ளே விட்டுருங்க விட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்துருங்க 2 ஓரங்களையும் பிடிச்சிக்கிட்டு அந்த பில்லோ கவரை அப்படி இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் ஒட்டி இருக்கிற தூசி அழுக்கு எல்லாமே அந்த பில்லோ கவருக்குள்ளே தான் போகும் ஒரு தூசி கூட கீழே விழுகவே விழுகாது இப்போ பாருங்கள் எல்லாமே இந்த பில்லோ கவரில் வந்துருச்சு இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ரெக்கைகளையுமே க்ளீன் பண்ணலாம் இப்போ ரெண்டாவதாக இன்னொரு ரெக்கைக்குள்ளேயும் அதே மாதிரி செய்யுங்க செஞ்சதுக்கு பிறகு 2 பக்கம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி 2 ஓரங்களையுமே இதே மாதிரி இழுங்க இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அதில் ஒட்டி இருக்கிற தூசி எல்லாமே அந்த பில்லோ கவருக்கு வந்துடும் இப்போ பாருங்கள் 2 ஓரங்களையும் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக அப்படி தேய்ச்சிக்கிட்டே வாங்க இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஃபேனில் மேல் பகுதியில் இருக்கிற அழுக்கும் தானாக வந்துடும் ஓரங்களில் இருக்கிற அழுக்கு நடுவில் இருக்கிறது இந்த மாதிரி எல்லா அழுக்கு தூசி எல்லாமே இந்த பில்லோ கவருக்குள்ளே வந்துடும் இப்போ அடுத்ததாக 3வது ரெக்கையில் இருக்கிற அழுக்கையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் இதே மாதிரி அந்த பில்லோ கவரை அந்த ரெக்கையில் விட்டு 2 பக்கமும் இதே மாதிரி தேய்ச்சிட்டே வாங்க இப்போது அந்த ரெக்கையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும் இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க நம்ம வேலை சுலபமாக முடிஞ்சிடும் தரையிலையுமே ஒரு பொட்டு தூசி கூட கொட்டாது எல்லாமே இந்த பில்லோ கவருக்கு வந்துடும் இப்படி வச்சு க்ளீன் பண்ணுறதுனால தரையில் மட்டும் இல்லைங்க நம்ம மேலேயுமே ஒரு பொட்டு தூசி கூட படாது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் இப்போ பாருங்கள் 3 ரெக்கைகளையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு இப்போ பாருங்கள் இந்த பில்லோ கவரில் எவ்வளோ தூசி இருக்குன்னு எல்லாமே இந்த பில்லோ கவருக்குள்ளே தாங்க இருக்குது கொஞ்சம் கூட கீழே கொட்டவே இல்லை எல்லாமே இந்த பில்லோ கவருக்குள்ளே வந்துருச்சு இப்போ இதை தனியாக போய் நம்ம ஏதாவது டஸ்ட்பினில் உதறிடலாம் அப்படி உதறிட்டு இதை நம்ம அலசிடலாம் இப்போ பாருங்கள் எல்லா தூசியுமே இந்த பில்லோ கவருக்குள்ளே வந்துருச்சு ஃபேனை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக சீக்கிரம் க்ளீன் ஆயிடுச்சுன்னு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தேங்க்யூ